இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த ஓய்வு நாள் ஆராதனையிலும் கர்த்தருக்கு மகிமையாய் எவரோன் திருச்சபையின் சார்பாக உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துதலையும் சொல்லிக் கொள்கிறோம். இப்போதும் கர்த்தருக்கு மகிமையாய் ஒரு சில பாடல்களை பாடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். நோக்கி அமர்ந்திருக்கும் நான் நம்புவது உம்மாலேயாகும். ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும் நான் நம்புவது உம்மாலேயாகும். கண்மலையே அடைக்கலமே என்பரனே என்னை மீட்டவரே. அடைக்கலமே என்பரனே என்னை மீட்டவரே. அசைவுற விட மாட்டீ என்னை அசைவுற விட மாட்டீ அசைவுற விட மாட்டீ என்னை அசைவுற விட மாட்டீ. ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும் நான் நம்புவது உம்மாலேயாகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும் நான் நம்புவது உம்மாலேயாகும். எக்காலத்திலும் உம்மை நம்பிடுவேன் என் இதயத்தை உம்மிடம் ஓட்டிடுவேன். எக்காலத்திலும் உம்மை நம்பிடுவேன் என் இதயத்தை உம்மிடம் ஓட்டிடுவேன். அசைவுற விட மாட்டீ என்னை அசைவுற விட மாட்டீ அசைவுற விட மாட்டீ என்னை அசைவுற விட மாட்டீ. ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும் நான் நம்புவது உம்மாலேயாகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும் நான் நம்புவது உம்மாலேயாகும். கிருபையும் மகிமையும் நிறைந்தவரே சமயத்தில் தக்க பலன் அளிப்பவரே. கிருபையும் மகிமையும் நிறைந்தவரே சமயத்தில் தக்க பலன் அளிப்பவரே. அசைவுற விட மாட்டீ என்னை அசைவுற விட மாட்டீ அசைவுற விட மாட்டீ என்னை அசைவுற விட மாட்டீ. ஆத்துமா உம்மை நம்பி இளைப்பாறிடும் நான் நம்புவது உம்மாலேயாகும். ஆத்துமா உம்மை நம்பி இளைப்பாறிடும் இனிதான நாமத்தினாலே இந்த காலை வேளையிலும் இந்த ஆராதனை வேளையில தேவனுடைய நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்த போகிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாய் இந்த காலை வேளையில தேவனா கர்த்தர் நம்மை கடந்த நாட்களிலே கண்ணின் மணியை போல பாதுகாத்தார். நம்மை தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாக நம்மளை அறிந்ததான தேவன் இந்த நாளிலும் நம்மோடு கூட இடம்பெறும்படியாய் நாம் கண்களை மூடி கர்த்தருடைய சமூகத்தில் நாம் தேவனை நோக்கி ஆராதிப்போம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. பாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகளே. பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டாய். உன்னதமான கர்த்தரையே
உறைவிடமாக்கி கொண்டாய். அடைக்கலமான ஆண்டவனை ஆதாயமாக்கி கொண்டாய். உனக்கு அடைக்கலமான ஆண்டவனை ஆதாயமாக்கி கொண்டாய். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவிதரும் பட்டயத்தை, ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி வெற்றி பெறு. குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். ஆனந்தம் ஆனந்தமே என் அன்பரின் திருப்பாதத்தில், ஆனந்தம் ஆனந்தமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். பாவமெல்லாம் பறந்தது, நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினார். பாவமெல்லாம் பறந்தது, நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினார். கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து கிருபையால் மீட்பு பரிசுத்த ஆவியினார். கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து கிருபையால் மீட்பு பரிசுத்த ஆவியினார். கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் நடக்கிறீரே. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் நடக்கிறீரே. சாத்தானை ஒடுக்கிறீரே, சாத்தானை ஒடுக்கிறீரே. சர்வ வல்லவரே, சர்வ வல்லவரே. இயேசு நீங்க இருக்கையிலே நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையிலே நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே காத்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. ஹல்லேலூயா. நாம் இந்த வெள்ளையும் கூட கண்களை மூடி நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேரம் நாம் கடந்து போக போகிறோம். இந்த நல்ல நாளிலும் இறுதியும் என்ற பலகையில கர்த்தருடைய வார்த்தையை எழுதி கொள்ளும்படியாய் இருதயத்தை வெறுமையாக்கி கர்த்தருடைய வார்த்தையினால நிரப்பி தேவ சமூகத்தில் கர்த்தர் எனக்கு என்ன சொல்ல போகிறார், கர்த்தருடைய வார்த்தைகள் என்னுடைய வாழ்க்கையில எப்படியாய் கிரியை செய்ய போகிறது என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே கண்களை மூடி, அப்பா இந்த வேளையில எங்களோடு நீங்க பேச நடக்கிற நீ பேசுகிறதான தேவன், நீ சர்வ வல்லமை படைத்ததான தேவன். இந்த காலையிலே அப்பா எங்கள் அன்பு பிள்ளைகளோடு நீ பேசுவீராக. தகப்பனே, இந்த உலகத்திலே சமாதானம் இல்லாத நிலையில இன்னைக்கு வாடி வதங்கி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே தேவனுடைய வார்த்தை ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளை ஆறுதல் படுத்த முடியாது, தேர்தல் படுத்த முடியாது. உடைய வல்லமுள்ள நாமத்தில் இந்த காலையில என் தேவன் அன்பு பிள்ளைகளோடு நீ பேசுகிறாங்க. இன்றைய நாளில் பேசுகிறதானே அன்பு தாசரை உடைய சிறுவன் நிழலிலே மறைத்து தேவன் நீர் வல்லமையாய் மகிமைப்படுகிறார்கள்.
அவருடைய வார்த்தையிலே வல்லமை காணப்படட்டும். தேவ சமூகத்திலே இன்னைக்கு என் தேவன் வல்லமையினாலே ஒவ்வொருவரையும் நிரப்பிடுவாங்க. தேவ கரத்துக்களை எங்களை போடுகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Praise in the name of Lord Jesus Christ. இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் ஆலோசனை கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். Let us hear the advice the Lord gives us on this day. சங்கீத புத்தகம் 46 அதிகாரம் 1வது வசனம். Psalm chapter 46 verse 1. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். God is our refuge and strength, a very present help in trouble. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, My beloved God's children, இந்த நாளில் in today ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஆலோசனை, God's advice to us. தேவன் நமக்கு அடைக்கலம். God is our refuge. அடைக்கலம் என்றால் என்ன? What is refuge? பாதுகாப்பான இடம். A safest place. இந்நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு Nowadays பாதுகாப்பான இடம் it's the safest place. தேவனுடைய சமூகம். The God's place is the safest place. எந்த மனுஷன் தேவ சமூகத்தில் காத்து கொண்டிருக்கிறானோ, Which person stays in the God's place, தேவன் அவனுக்கு பாதுகாப்பாக இருப்பார். to that person God will be a protector. உபாகமம் புத்தகம் Deuteronomy 4வது அதிகாரம் chapter 4 7வது வசனம். verse 7. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளும் போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது? For what great nation is there that has a God so near to it as the Lord our God is to us whenever we call upon him. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை தொழுது கொள்வது ஆண்டவர் சமீபமாய் இருக்கிறார். My beloved God's children, whenever we pray to the God is very close to us. ஏன் அவர் சமீபமாய் இருக்கிறார்? Why God is close to us? தேவனை பாதுகாப்பதற்காக. The reason is God is to protect us. ஆதலால் கர்த்தருடைய பிள்ளைகளே, because my God's children, beloved God's children, தேவனுடைய சமூகம் பாதுகாப்பு. God's place is the safest place. இந்நாட்களில் ஆண்டவருடைய பிள்ளைகள் தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். In this season, my beloved God's children should stay in God's place, should meditate in God's place. அப்படி காத்து கொண்டிருந்தால் தான் தெய்வீக பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். Only if you are in God's place, meditate in God's place, you will have his protection. எனக்கு மிகவும் அருமையான ஒரு சகோதரர் தெரியும். I know my closest person. அந்த சகோதரன், that brother, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர் அல்ல. He doesn't know God's Jesus Christ. ஆனால் but அவருடைய வாழ்க்கையில் in his life இயேசு மேல நம்பிக்கை உண்டு. but he has a belief in Jesus. ஸ்கூல் படிக்கிறப்போ in school days இயேசு பத்தி கேள்விப்பட்டிருக்கான். he has heard about Lord Jesus. அந்த சகோதரனுக்கு ஒரு ஆபத்து வந்தது. he had a danger. அது என்னவென்றால், what it is, எங்க கிராமத்துல in my village சண்டே ஈவினிங் எப்பவுமே கிரவுண்ட்ல இருப்பாங்க எல்லாரும். all the youngsters, they used to be in the ground. அன்று ஒரு நாள் one day மாலை நேரம், it was the evening, எல்லா வாலிபர்களும் all the youngsters கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருக்காங்க. they were playing in the ground. அந்த கிரவுண்ட் என்னாச்சுன்னா, in that ground what happened is மாந்திரிக பண்ணி they did some kind of witchcraft. ஒரு பொருள் அகர்ச்சி. one thing was there in the ground. இந்த வாலிபன் this boy அந்த பொருளை மிதிச்சிட்டான். by mistake he stamped in that. அது மிதிச்ச உடனே when he stamped that, அவனுக்கு ஒரு பயம் வந்துச்சு. he had so much of fear. அவன் என்ன செஞ்சான் தெரியுங்களா? do you know what he did? அவன் வேகமா தச்சு ஓடி வந்துட்டான். he started to run to the church. அந்த கிரவுண்டுக்கு to the ground. சர்ச்சுக்கு ரொம்ப தூரம் இருக்கு. from the ground to the church there was so much of distance. அவன் வீட்டெல்லாம் தாண்டி after his house அவன் தச்சுக்கு வந்துட்டான். he came to the church. வீட்டுக்கு போல he didn't go to the house. அந்த வாலிபன் தெரிஞ்சிட்டு that boy knows ஆபத்தான நேரத்துல in a dangerous situation தேவ சமூகத்துக்கு வரணும். you have to come to the அப்ப God's நாம place. சர்ச்சுல பேசிட்டு இருக்கோம். at that time we were all in the church. அவன் வேகமா தச்சுக்கு ஓடி வந்துட்டான். he ran to the church. ஓடி வந்து கீழே விழுந்தான். he ran to the church and fall down. அண்ணா எங்களை காப்பாத்துங்க. he started shouting, Anna, just save us. என்னாச்சு தம்பி நான் கேட்டோம். we asked him what happened. அப்ப அவன் சொன்ன சம்பவம் தான். he said this thing to us. அப்ப நாங்க ஜெபம் பண்ணி அவனை நம்பிட்டோம். we all prayed for him and sent him. தேவ ஜனமே, my beloved God's children, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள அந்த சகோதரன் தெரிந்தது. the boy, he doesn't believe that Lord is the Jesus Christ. ஆபத்து வந்தா
When a danger comes, ஆண்டவர் சமூகத்துக்கு வரணும். he should come to the God's இந்த place. நாளில் கூட Today, even today, கர்த்தருடைய பிள்ளைகளே, my beloved God's இந்த children, உலகம் முழுவதும் in the world today, ஆபத்தான சூழ்நிலை இருக்கிறது. the world is in a very dangerous situation. ஆதலால் கர்த்தருடைய பிள்ளைகள் My beloved God's children, தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான வார்த்தை என்னவென்றால், what we should clearly understand is தேவனுடைய சமூகம். God's place. தேவ சமூகத்தில் ஓடி வாருங்கள். We have to come to the God's எல்லா presence. ஆபத்தான சூழ்நிலிருந்து In all the dangerous situation, காப்பாற்றுகிற who saves us ஒரே இடம் ஆண்டவர் சமூகம். is the only place is God's எந்த presence. மனுஷன் ஆண்டவர் சமூகத்தை தேடி ஓடி வரானோ Which person searches and comes to the God's presence, அந்த மனுஷனுக்கு தேவன் பாதுகாப்பா இருப்பார். to that person, God's will be a protection. வாசிப்போம். Let's read a verse from the Bible. நாகும் தீர்க்கதரிசி புத்தகம் 1ஆம் அதிகாரம் 7 வசனம். Nahum chapter 1 verse 7. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். The Lord is good, a stronghold in the day of trouble. He knows those who take refuge in Him. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, My beloved God's children, இக்கட்டு நாளில் ஆண்டவர் அரணான கோட்டை இருக்கிறார். during the trouble, God is refuge to us. இக்கட்டு என்றால் என்ன? What is trouble? கஷ்டம். Sorrow. இந்நாட்களில் During these days, எல்லா மக்களும் all the children, கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறார்கள். all the people are in trouble. தேவனுடைய பிள்ளைகள் நாமும் கூட We are the God's children, even we கஷ்டமான சூழ்நிலை are இருக்கிறோம். facing trouble. இந்த நாட்களில் During these days, தேவனுடைய பிள்ளைகள் my beloved God's children, கர்த்தரை நம்பி இருக்கிறார்களா இல்லையா என்று the God's children are believing in Lord or not, ஆண்டவர் தெரியும். God knows it. கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகள் The people who are believing Lord, தேவ சமூகத்திற்கு they will come to the place of God. அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பார்கள். They will give more importance to God's presence. எந்த தேவனுடைய மனுஷன் Which God man தேவ சமூகத்துக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கிறானோ who is giving more preference to God's presence அவனுடைய வாழ்க்கையில் in his life, தேவன் அவனுக்கு பாதுகாப்பா இருப்பார். in his life God will be a protection. அடுத்தபடியாக Next, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, in Bible it is written பலன் என்று. strength. தேவ ஜனமே, My beloved God's children, பலன் என்றால் என்ன? what is strength? வேதத்தின் ஒரு வசனத்தை பார்த்து நம்ம அறிந்து கொள்ளலாம். Let us read a verse from Bible. ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் Isaiah 40ஆம் அதிகாரம் chapter 40 29 வசனம். verse 29. சோர்ந்து போகிறவனுக்கு சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து, அவர் பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். He gives power to the faint, and to him who has no might he increases strength. தேவ ஜனங்களே, My beloved God's children, சோர்ந்து போகிறவனுக்கு ஆண்டவர் பலன் கொடுக்கிறார். to the one who is weak God gives strength. இந்த நாளில் Today எல்லா மக்களும் சோர்வடைந்திருக்கிறார்கள். all the people are weak. ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றிலும் சோர்வு உண்டு. In soul, spirit and body they are facing weakness. இயேசு சொல்கிறார், Jesus says சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவேன். he gives strength to the faint. சத்துவம் என்றால் என்ன? What is strength? இந்நாட்களில் During these days, மனிதனுக்கு for a person, சத்துவம் இல்லை என்றால் if he doesn't have strength, அவன் ஹாஸ்பிட்டல் போவான், he goes to the hospital. ட்ரிப்ஸ் ஏற்றி கொண்டு வருவான். He go to the hospital and take trips and come. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் உண்டு. I know a brother. அந்த குடும்பத்தில் எல்லாருக்குமே In his family, சத்துவம் இல்லை. they don't have strength. ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே ஹாஸ்பிட்டல் போவாங்க. In his family, everyone goes to the hospital. 15 நாளைக்கு ஒரு முறை Every 15th day, அவங்க ஹாஸ்பிட்டல் போவாங்க. they will go to the hospital. எல்லாமே ட்ரிப்ஸ் ஏற்றிக்குவாங்க. They will go to the hospital and take trips. காரணம் என்ன? The reason is அவங்க சத்துவம் இல்லையா. they don't have strength. It அந்த seems. குடும்பத்தில் ஒரு வாலிபன் எனக்கு பழக்கம். In that family, I know a very young boy. He is very close to me. நான் பேசக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. I had an opportunity to talk to him. நான் அவனோட பேசினேன். I talked to him. அப்போ அவன் சொன்னான், He said to me, சத்துவம் இல்லை எனக்கு. he said, I don't have any strength. எனக்கு எப்பவுமே ஸ்ட்ரென்த்தே இல்லை. I don't have any strength. அதனால Because of that, மாசத்துக்கு 2 முறை ஹாஸ்பிட்டல் போகணும். I will go to the hospital நான் போய் ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு வரணும். every month twice. அப்பதான் நான் ஆரோக்கியமா இருப்பேன். I'll go to the hospital and take trips and come. அப்போ அந்த வாலிபனை கூப்பிட்டு நான் பேசினேன். I called him and talked to him. இயேசு ஆண்டவர் Jesus Christ, உனக்கு சத்துவத்தை தருவார். he will give strength to you. இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏத்துக்கோ. You take, Jesus has the salvation for you. அவர் சொல்லிட்டு நான் சர்ச்சுக்கிட்டு வந்தேன். I told that to him and called him to the church. ஜெபிச்சேன். I started praying to him. அந்த நாள்ல இருந்து From that day இந்த நாள் onwards, வரையிலும் even now, அந்த வாலிபன் that boy
ஹாஸ்பிடல் போறது கிடையாது. He doesn't go to the hospital. காரணம் என்ன? The reason is இயேசு கிறிஸ்து Jesus Christ. அந்த வாலிபனை வெளிப்படுத்தினார். Jesus Christ strengthened that boy. அருமையான தம்பி தங்கச்சி, My beloved sisters and brothers, இந்த செய்தி கேட்கும் தேவன் பிள்ளையே, whoever is hearing this message, உங்களுடைய வாழ்க்கையில கூட even in your life, சத்துவம் இல்லையா? strength is not there. இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்த வல்லவராக இருக்கிறார். Jesus Christ is very powerful to strengthen you. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது Whenever you believe Jesus Christ, தேவன் உன்னை பலப்படுத்துவார். the Jesus Christ will strengthen you. வேதத்தில் அப்படிதான் எழுதியிருக்கிறது. In that way, it is written in the Bible. சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுப்பேன். He gives strength to the faint. ஆதலால் Because of that, நீங்க பயப்படாதீர்கள். do not fear. இயேசு ஆண்டவர் The Lord Jesus Christ, உனக்குள்ள சத்துவத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். the Lord Jesus Christ is able to give strength in your life. வேதத்தின் ஒரு வசனத்தை பார்க்கலாம். Let's see a verse in Bible. 2 கொரிந்தியர் 2 Corinthians 12வது அதிகாரம் chapter 12 9வது வசனம். verse 9. அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமா விளங்கும் என்றார். என் பலன் பூர்ணமாய் விளங்கும். தேவ ஜனமே, My beloved God's children, உனக்குள்ள பலவீனம் இருந்தால், if you have weakness in you, இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை விசுவாசிக்கும் போது, if you believe Lord Jesus Christ உனக்குள்ள in you, தெய்வீக பலன் காணப்படும். you will have a miraculous தேவனுடைய strength. பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, This is the word God is saying to you. உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும். In your weakness, my grace is sufficient. ஆதலால் கர்த்தருடைய பிள்ளைகளே, My beloved God's இந்த children, நாளில் today, ஆண்டவருடைய வார்த்தை விசுவாசிங்கள். believe God's word. தேவன் உங்களை பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். God is able to strengthen you. அடுத்தபடியாக Next, அவர் துணையானவர். He is a strength to you. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் Isaiah 41வது அதிகாரம் verse 41, 13வது வசனம். chapter 41, verse 13. உன் தேவனாய் இருக்கிற உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நான் உன் துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். For I, the Lord your God, hold your right hand. It is I who say to you, fear not. I am the one who helps you. ஹல்லேலூயா. Hallelujah. தேவ ஜனமே, My beloved God's children, இயேசு ஆண்டவர் சொல்கிறார், the Lord Jesus Christ is saying, அவர் உன் வலது கரத்தை பிடித்திருக்கிறாராம். He holds your right hand. எல்லோரும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், Everyone hear properly. இயேசுவின் பக்கத்தில் இருக்கிறார். The Lord Jesus Christ is near இந்த to வார்த்தையை you. விசுவாசிக்கும் போது Whoever believes this word, தேவனுக்கு துணையா இருக்கிறார் என்று அறிந்து கொள்வார். whoever believes this word, they know that God's help us. இயேசுதான் சொல்கிறார், The Lord Jesus Christ is only saying, நான் உன் வலது கையை பிடித்து I am holding your right hand. நான் உனக்கு துணையா இருப்பேன். I will help you. இந்த உலகத்துல In this world, எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க, many people would have said, எப்பவுமே அவன் கூடவே இருப்பேன். they will say that I am always with ஆனா you. இந்த நேரத்துல But in this யாரும் situation, கூட இருக்க மாட்டாங்க. no one will be with உன் you. கூட பழகிற நண்பர்களும் தொடக்கூடாது. The one who is close to you, your friends அப்பா can't அம்மா also தொடக்கூடாது. touch you. Your parents can't touch you. உங்களை பத்தி அறிந்த உங்க டாக்டர்ஸ் உங்க தொடக்கூடாது. The doctors who knows you also, they can't touch. ஏன் அப்படிப்பட்ட ஒரு கொள்ளை நோய் That kind of deadly disease இப்போது தேசத்தில் இருக்குது. we are facing. அதுதான் ஆண்டவர் அப்பவே சொல்லிட்டார், That is why Lord Jesus Christ has said நான் உன் வலது கையை already, பிடிச்சிட்டு இருக்கேன். I am holding your right ஆனால் hand. கர்த்தருடைய பிள்ளைகளே, My beloved God's இதனால children, பயப்பட வேண்டியதில்லை. do not fear. தேவன் வலது கையை பிடிச்சு The Lord is holding your right உங்களோட hand. கூட இருக்கிறார். He is with you. நம்ம எல்லாரும் கண்களை முடிச்சு வைக்கலாம். Let us close our eyes and start praying. அன்புள்ள ஆண்டவரே, My Father, இந்த நல்ல வழிக்கு உங்களுக்கு ஸ்தோத்திரம். we thank you for this day, Lord. ஆண்டவரே, Lord, இந்த வார்த்தைக்காக நன்றி. thanks for your word, Lord. தேவன் நம்ம கடைக்கலமும் The Lord is our refuge, பலனும் strength. ஆபத்து காலத்தில் In the situation of danger, அனுகூலமான துணையா இருக்கிறார். He helps us. இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். Thank you, Lord, for this இந்த word. நாளில் In today, எங்களையும் we எங்கள் குடும்பத்தையும் and our family, உங்களுடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். we surrender in your hand, Lord. நீர் பாதுகாத்துக் கொள்ளும். You save us, Lord. இயேசுவின் நல்ல பிதாவே. Thank you, Lord. Thank you, Jesus.